சண்டே ஃபிஷ் எடுத்து வந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஃபிஷ் குழம்பும் இட்லியும் வச்சு சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு பிரியாணி தான் வேணும்னு ஒரே அடம் கணேஷ் குட்டி. ஸோ பிரியாணி வாங்கி ஃபிஷ் ஃப்ரை மட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். ஈவினிங் மேலே வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு ஹஸ்பண்ட். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி லாஸ்ட் வீக் வாங்கின ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசரில் அழகாக அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே. ஹஸ்பண்ட்க்கு கணேஷ் குட்டியும் நானும் விஷ் பண்ணோம். அப்பா இறந்து 3 இயர்ஸ் ஆக போகுது. ஆனால் அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்கள் கூட எப்பொழுதுமே இருக்கும். அம்மா வீட்டில் இருக்கும்போது கணேஷ் குட்டியை பார்க்கும்போது எங்களுக்கு எப்பொழுதுமே அப்பா எங்கள் கூட தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹீரோ அண்ட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அப்பாவாக தான் இருக்கும். எங்கள் அப்பா இன்னுமே எங்கள் கூட சூப்பர் ஹீரோவாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் இந்த ஃபாதர்ஸ் டே நல்லா போச்சு அப்படின்னு நம்பி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.